அனைவருக்கும் வணக்கம். மீண்டுமாக உங்கள் அனைவரையும் விவேகானந்தா யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஸோ இந்த வீடியோ யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, யாரெல்லாம் பால் காளான் வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கீங்களோ, ஐ மீன் மில்கி மஷ்ரூம் கல்டிவேஷன் யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் தான் இந்த வீடியோ. சரிங்களா? ஸோ பால் காளானோட நேச்சர் பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், நல்லா தெரியும் நம்மளுக்கு, அதை டீல் பண்ணுறவங்களுக்கு. ஸோ ஐடியலாக வந்து ஒரு 25லேருந்து ஒரு 35 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அது தாங்கி வளரக்கூடிய தன்மை கொண்டது. சரிங்களா? இன்னும் கூட சொல்ல போனால் ஒரு 5 டிகிரி செல்சியஸ் கூட தாங்கக்கூடிய வல்லமை கொண்டது. என்னென்னு பார்த்திங்கன்னா, ஒரு 40 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட அது தாங்கக்கூடியது. சரிங்களா? மெசிலெல்லாம் உயிரோடு இருக்கும் அத்தனை டெம்பரேச்சர் கூட. சரிங்களா? பட்டு பர்ஃபெக்ட் டெம்பரேச்சர்னால் ஒரு 25 to 35 சொல்லலாம். ஓரளவுக்கு தாங்கும் வெயில். ஆனால் அது வந்து ஆக்சுவலாக இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, கோல்டு சென்சிட்டிவ் மஷ்ரூம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு குளிரான டெம்பரேச்சரெல்லாம் அதெல்லாம் தாங்க முடியாது. எக்ஸாம்பிள் வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாம் கண்டிப்பாக எடுத்துன்னு போய் வைக்கவே கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அதனுடைய கேரக்டர் எல்லாமே வந்து சைடிலேருந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியாக வளராது. சரிங்களா? ஸோ நெவர் எவர் கீப் இன் ஃப்ரிட்ஜ். யூஸ்வலாக வந்து 15 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? மதர் ஸ்பானாக இருந்தாலும் சரி, கல்ச்சர் டெஸ்ட் டியூபாக இருந்தாலும் சரி, விதையாக இருந்தாலும் சரி. சரிங்களா? காளான் விதை எக்காரணத்து கொண்டும் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. நான் வந்து மில்கி மஷ்ரூம் மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? ஓகே. ஸோ புதுசாக பால் காளான் வளர்ப்பில் ஈடுபடுறவங்க, லைக்கு விதை உற்பத்தியாளராக இருந்தாலும் சரி, இல்லை பால் காளான் ஐ மீன் காளான் உற்பத்தியாளராக இருந்தாலும் சரி, நீங்கள் உங்களுடைய விதையை ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. சரிங்களா? வாழ்க வளமுடன்.